வெல்கம் டு சோமு வில்லேஜ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கார தோசை செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு நான் இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். தோசை பதத்துக்கு நான் கரைச்சி வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிங்க நீங்கள். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடுசாக கார தோசைக்கு. பார்த்தீங்கன்னா அப்புறம் பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாய் சின்னதாக கீறி வச்சுருக்கேன். அப்புறம் ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன். அப்புறம் மணத்துக்காக கொத்தமல்லியில் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் நீங்கள் எண்ணெய் ஊற்றுனா உங்களுக்கு தேவைக்கேற்ப எண்ணெய் தோசை மாவு ஊற்றிக்கலாம். ப்ளஸ் உப்பு தூள் உப்பு மாவில் போட்டு கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம தோசை எப்படி மாவு கலக்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ நம்ம மாவு கலக்கிடலாம் எப்படி போகிறோன்ட்டு. இதில் கொத்தமல்லி இலை இருக்குது, அது போட்டுக்கலாம். கொத்தமல்லியில் மணத்துக்காக நீங்கள் போடுறனா போட்டுக்கலாம். எனக்கு கருவேப்பிலை அதனால கொத்தமல்லியில் போட்டிருக்கு. ஒரு ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். அப்புறம் பெரிய வெங்காயம். நீங்கள் சீக்கிரத்தில் செஞ்சிடலாம். வேலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா 2 நிமிஷத்தில். குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் ஹோட்டல்லாம் பார்த்துருப்பீங்க, ஆனியன் தோசைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா கிராமத்து ஸ்டைலில் கார தோசை. வெங்காயம் மிளகாயெல்லாம் அரிஞ்சு போட்டு சுட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி பேச்சுலர்ஸ் எல்லாம் சுட்டுக்கலாம். அடிக்கடிக்கு மாவு மட்டும் வாங்கிட்டு ஆனியன் பச்சை மிளகாய் அரிஞ்சு போட்டுக்கலாம். சட்னி ஆட்டுற வேலை மீதி இப்போ செஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள். உப்பு ஆல்ரெடி நான் போட்டுட்டேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப உப்பு போட்டுங்க. மாவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. நீங்கள் வெங்காயம் மிளகாயெல்லாம் தனியாக வணக்கி போகிறனாலும் போட்டுக்கலாம், இல்லை பச்சையாக போகிறனாலும் போட்டுக்கலாம். நீங்கள் சுடும்போது இந்த டேஸ்ட் உங்களுக்கு வந்துடும். இப்போ நம்ம சுட்டலாம் வாங்க. நம்ம ஸ்டவ் பார்த்து வச்சாச்சு. தோசைக்கல் அடுப்பு மேலே வச்சாச்சு. கல் நல்லா காஞ்சிச்சு. இப்போ மரச்சக்கில் ஆட்டின எண்ணெய் வச்சுருக்கேன். அது ஒரு ஸ்பூன் தேய்ச்சிக்கலாம். நீங்கள் நான்ஸ்டிக்காக இருந்தால் எண்ணெய் தேய்க்க தேவையில்லை. இது கல்லுங்கனால எண்ணெய் நல்லா தேய்ச்சிங்க. அப்போ தான் ஒட்டாது வரும். எண்ணெயில் வெங்காயம் கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாம். வெங்காயம், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா நீங்கள் கரண்டியில், இதுமாரி ஸ்பூன் இல்லைன்னா நீங்கள் வாழை மட்டை இருக்குல்ல, அதை நசுக்கி நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணி வச்சு மாவு ஊற்றி தோசை சுட்டுக்கலாம். சட்னியெல்லாம் எதுவும் அரைக்க தேவையில்லை. தோசை பதத்துக்கு வந்தால் போதும். நெய் இருந்தால் மேலே விட்டுக்கலாம். நான் மேலே கொஞ்சம் அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் கார தோசை சுட்டிங்கன்னா சட்னி அரைக்க தேவையில்லை. உங்களுக்கு ஈஸியாக சுலபமாக சுட்டுடலாம். இது கிராமத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும் இது கார தோசை சீக்கிரம் எப்படி சுடுறது அப்படின்ட்டு. இது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ தோசையெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா வெந்திருக்கு. ஆனியன் எல்லாம் பாருங்கள் நல்லா வந்திருக்கு. இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். கார தோசை நம்ம சோமு சமைச்சிருக்காரு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். எப்படிங்க இருக்கு? நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் டு சோமு வில்லேஜ் லைஃப் ஸ்டைல்.